ஒன் ருபி மில்க் ஷேக் பத்தி 1 மினிட்ல பார்ப்போம். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, சரி நம்ம போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் வண்டி எடுத்து கிளம்பியாச்சு. ஆர்எஸ்புரம் டிபி ரோட்ல லொக்கேட் ஆயிருக்கிற ஷேக் சிட்டிக்கு தான் வந்து நாங்க போனோம். அண்ட் அங்கே தான் வந்து இந்த அமேசிங்கான ஆஃபர் இருக்கு. சூப்பரான ஆம்பியன்ஸ் ரொம்ப டிஃபரெண்டா இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அங்கே சர்வீஸ் நல்லா இருந்துச்சு. அங்கே போட்டிருக்க சாங்குமே வந்து சூப்பரா இருந்துச்சு. சரி பிளான் பண்ண மாதிரி வந்தாச்சு, ஏதாச்சும் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லி மெனு கார்டை பார்க்கும்போது நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. பட் என்னோட பட்ஜெட் கம்மியா இருந்ததுனால நான் 7 ஐட்டம்ஸ் மட்டும் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆலப்பினோ சீஸ் பால்ஸ் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நிஜமா சீஸ் வேற லெவல், நோ வேர்ட்ஸ். அண்ட் தந்தூரி கிரில் பர்கர் அடிச்சுக்கவே முடியாது. நீங்க ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும் தான் நான் சொல்றது உங்களுக்கு வந்து புரியும். அண்ட் சாக்கோபை மில்க் ஷேக் திக்கா இருக்காதுன்னு நினைச்சேன், பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு, செம டேஸ்டா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி 1 ரூபி மில்க் ஷேக் 4 டிஃபரெண்ட் ஃபிளேவர் ஒரே நேரத்தில் குடிச்சாலும் தனித்தனியா தெரிஞ்சது. 1 ரூபி மில்க் ஷேக் மினிமம் ஆர்டர் பண்ணணும்னு கிடையாது, பட் ஒருத்தங்களுக்கு ஒரே ஒரு மில்க் ஷேக் மட்டும் தான். அண்ட் இந்த ஆஃபர் ஜனவரி 1ஆம் தேதியோட முடியுது. அவங்களோட ஓன் ரெசிபியில நம்ம நிஜமாவே ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. கொடுக்குற காசுக்கு ரொம்பவே ஒரு பெஸ்டான பிளேஸ் ஷேக் சிட்டி, ஆர்எஸ்புரம் டிபி ரோட்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பை.